பொதுவா பறவைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே கூடு கட்டுறது, குஞ்சு பொரிக்கிறது, பறக்கிறது, முட்டையிடுறது, இப்படிப்பட்ட சில விஷயங்கள் தான் நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா நம்மளையே வாவ் அப்படின்னு சொல்ல வைக்க போற 5 வித்தியாசமான பறவைகளை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்த வீடியோல நம்ம ஏற்கனவே பார்த்த பறவைகளும் இருக்கும். அந்த பறவைகள் இப்படியெல்லாம் செய்யுமான்னு சொல்லிட்டு உங்களுக்கு வியப்பா இருக்கும். வெல்கம் டு அஜின்ஃபோ. பொதுவா மனுஷங்களுக்குள்ள ஏதாவது சண்டை வந்தது அப்படின்னா கட்டை எடுக்கிறது, கல்ல தூக்குறது, துப்பாக்கி எடுத்து சண்டை போடுறது, இந்த மாதிரி எல்லாம் ஆயுதங்களை ஏந்தி சண்டை போடுவாங்க. ஆனா மனுஷனை தவிர வேற எந்த ஒரு உயிரினமாவது ஆயுதங்களை ஏந்தி சண்டை போட முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா போடும். கோக்கஸ் அப்படின்ற தீவுல வாழ்ற பிஞ்ச் அப்படின்ற பறவையினம் மட்டும்தான் மனுஷங்களை போல ஆயுதங்களை ஏந்தி சண்டை போடுதான். கிட்டத்தட்ட அந்த தீவுல உள்ள சின்ன சின்ன முட்கள், கம்பிகள் இது எல்லாத்தையும் பயன்படுத்தி அந்த மரங்கள்ல உள்ள சின்ன சின்ன பூச்சிகள் எல்லாத்தையும் வேட்டையாடி சாப்பிடுறதான் இந்த பிஞ்ச் அப்படின்ற பறவையினம். குரங்கெல்லாம் ட்ரைனிங் கொடுத்தா மனுஷங்களை மாதிரிதான் ஆயுதங்கள் ஏந்தி சண்டை போடும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா அது ட்ரைனிங் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் பண்ண. எந்த ஒரு ட்ரைனிங்குமே கொடுக்காம இந்த பறவையால மட்டும்தான் பண்ண முடியும். இந்த பட்டியல நம்ம ரெண்டாவதா பார்க்க போற பறவைனா பான்ஸ்வாலே அப்படின்ற பறவையினம் தான். அர்ஜென்டினால வாழ்ற இந்த பறவைகள் தன்னோட இனப்பெருக்கத்திற்காக கிட்டத்தட்ட 8300 கிலோமீட்டர் கடல் மேலேயே பயணம் பண்ணி போகுதான். இதுல இன்னொரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இது பயணம் பண்ணி போகும்போது கிட்டத்தட்ட உணவும் சாப்பிடுறது இல்ல, ரெஸ்டும் எடுக்கிறது இல்ல, தண்ணியும் குடிக்கிறது இல்ல. சாதாரணமா நம்ம ஒரு நாள் டிராவல் பண்ணி போகும்போதே டயர்ட் ஆயிருவோம். ஆனா கிட்டத்தட்ட 8300 கிலோமீட்டர் பறந்து போகும்போது எதையும் சாப்பிடல அப்படின்றது ரொம்பவே ஆச்சரியமான விஷயம். இந்த பட்டியல நம்ம மூணாவதா பார்க்க போற பறவைனா வான்கோழி. பொதுவா பசங்க எல்லாம் பொண்ணுக்கு பின்னாடி பூ போட்டு சுத்திட்டு சில்லறை செதற விட்டுட்டு இருப்பாங்க. நீ தான் எனக்கு உயிர், மத்ததெல்லாம் எனக்கு வெறும். ஆமா, இதையும் சொல்லிட்டு இருந்த ஞாபகம் வந்துருச்சு. பொதுவா எல்லா இனங்கள்லயுமே ஆண்கள் தான் இனச்சேர்க்கைக்காக பெண்களை தேடி போவாங்களாம். ஆனா இந்த வான்கோழி இனத்துல மட்டும் பெண் கோழிகள் ஆண் கோழிகளை தேடி வருதான். மனுஷனா பிறந்ததுக்கு போல பேசாம ஒரு வான்கோழியா பிறந்திருக்கலாம். ஏன் பின்னாடி ஒரு கோழியாவது சுத்தி இருக்கும். இன்னொரு விஷயம் எனக்கு ஞாபகம் வருது. அதையும் வான்கோழி பக்கத்துல போனாலும் நம்மள கொத்த வருது. என்ன மாதிரிலாம் யாரெல்லாம் வான்கோழி கிட்ட கொத்துவாங்க ட்ரை பண்ணிக்கலாம், மறக்காம கீழே கமெண்ட் பண்ணிருங்க. பட்டியல நம்ம நாலாவதா பார்க்க போறது புறாவை பத்தி. பொதுவா நம்ம வீட்டுல ஒரு புறா வளர்க்குறோம் அப்படின்னா அது எப்படிலாம் இறந்து போகும் அப்படின்றது நமக்கு தெரியும். ஆனா காட்டுல உள்ள புறாக்கள் எல்லாம் எப்படி இறந்து போகும் அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா? அதை பத்தி தான் இப்ப நான் சொல்ல போறேன். ஒரு புறா தன்னோட இறந்து போகும் தருவாயில ஒரு உயரமான இடத்துக்கு போகுமா. அங்க இருந்து தன்னால முழுங்கக்கூடிய அளவுக்கு சின்ன சின்ன கற்களை தனக்குள்ள முழுங்கிக்கிட்டு அங்க உயரமான இடத்துல இருந்து குதிச்சு செத்துருமா. என்னது, புறா தற்கொலை பண்ணிக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா தற்கொலை தான் பண்ணிக்குது. இந்த நியூஸை ஃபர்ஸ்ட் டைம் நான் கேட்டப்ப எனக்கு எப்படின்னு தெரியுமா? இந்த நியூஸை சில பேர் நம்பாமலும் இருந்திருக்கலாம். ஆனா நீங்க நம்பல அப்படின்னாலும் இதுதான் நிஜம். இந்த பட்டியல நம்ம கடைசியா பார்க்க போற பறவைனம் நியூசிலாந்தை சேர்ந்த கிவி அப்படின்ற பறவைனம் தான். இந்த பறவைகள் பொதுவா கூடே கட்டுறது இல்ல. கூடு கட்டல அப்படின்னா முட்டை எங்கே போடும் அப்படின்னு கேட்டீங்கன்னா பள்ளம் தோண்டி மண்ணுக்கடியில புதைச்சு வைக்குது. ஆண் பறவைகள் தான் இதுல முட்டைகளை அடையாக்குது. இதுல விசித்திரமான மூணாவது உண்மை என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த பறவைகள் கத்துற சவுண்டு பூனைக்குட்டி கத்துற சவுண்டு மாதிரி இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக் பண்ற மனுஷன் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ற பெரிய மனுஷன். இதை பண்ணணும்னு சொல்லல, பண்ணா நல்லா இருக்குன்னு தான் சொல்றேன். இது எப்படி இருக்கு? இந்த வீடியோ பத்திர நிறைய பேருக்கு தோணிருக்கும், இவன் அப்படியே ரிஷிபீடியா பத்திர காப்பி அடிக்கிறான் அப்படின்னு. உண்மையை சொல்லணும்னா நான் காப்பி அடிக்கல அப்படின்னு சொன்னா மட்டும் நம்ப போறீங்க? அவரோட வீடியோ பத்திர எனக்கு அவர் மாதிரியே பண்ணணும்னு ஆசை. ஸோ அதான் இப்படி. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சிஜே சூர்யா. ஸோ டாடா.